என்ன பொழப்பு இது? ஆமா ஆமா நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. அடிச்சான். ஃபீல் ராடு நம்ம பெண்ட் ஆகுது. பெரியவனா சின்னவனா தெரியல. சின்னவன் மாதிரி தான் தெரியுது. கிங்க என்னன்னு தெரியல. பரக்குடா மாதிரி தான் தெரியும். பாருங்க யார் பாருங்க. கிங் தானே? ஐயோ ஷிட். நீ ஏன்டா வந்த இங்க? தலையில போடுங்க, பார்த்து லூரில் போட்டுறாதீங்க. ஓகே கரெக்ட். சைஸ் பரக்குடா இன் லெமனட். காட் பை விக்னேஷ் வித் த ஹெல்ப் ஆஃப் மிஸ்டர் அனு.